அரபிக்கடலில் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட ஈரான் கப்பலில் இருந்து 23 பாகிஸ்தான் பணியாளர்களை இந்திய கடற்படை மீட்டுள்ளது. பாகிஸ்தானிய பணியாளர்கள் இந்தியா தங்கள் உயிரை காப்பாற்றிய இந்திய படைகளுக்கு நன்றி தெரிவித்தனர். அனைத்து சோமாலிய கடற்கொள்ளையர்களும் சில மணி நேரங்களில் இந்திய கடற்படையிடம் சரணடைந்தனர். இந்திய கடற்படையின் அரசர் மார்கோஸ் கமாண்டோக்கள் கடற்கொள்ளையர்களுடன் 2600 கிலோமீட்டர் தொலைவில் ஏமனின் சொகோத்ராவுக்கு அருகில் இருக்கும் ஓர் அருமையான புகைப்படம். இந்தியா ஜிந்தாபாத்.